தொலைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ். வருமான வரித்துறை தொடர்ந்த வழக்கில் பிரபல இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மான் விளக்கம் அளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. பிரபல இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மான் இங்கிலாந்தைச் சேர்ந்த லிப்ரா மொபைல்ஸ் நிறுவனத்திற்கு ரிங்டோன் இசையமைத்து கொடுப்பது தொடர்பாக ஒப்பந்தம் செய்து கொண்டார். இதற்கு ஊதியமாக வழங்கும் 3,42,00,000 ரூபாயை தனது ARR அறக்கட்டளைக்கு நேரடியாக செலுத்தும்படி ரஹ்மான் கூறியிருந்தார். இதன் மூலம் வருமான வரி செலுத்துவதை தவிர்க்க ரஹ்மான் முயற்சித்ததாக கூறி வருமான வரித்துறை நடவடிக்கை எடுத்தது. இந்த விசாரணையில் ரஹ்மான் தரப்பு விளக்கத்தை ஏற்று விசாரணையை கைவிடுமாறு முதன்மை ஆணையர் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த உத்தரவை வருமான வரித்துறை மேல்முறையீட்டு தீர்ப்பாயமும் உறுதி செய்தது. கடந்த 2019 ஆண்டு செப்டம்பர் மாதம் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வருமான வரித்துறை சார்பில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சிவஞானம் மற்றும் பவானி சுப்பராயன் அமர்வு மனுவுக்கு பதிலளிக்கும்படி ஏ.ஆர். ரஹ்மானுக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டது.